ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு சளி இருமல் வந்துச்சுன்னா ஹோம் ரெமிடியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கோகனட் ஆயில் ஒரு டீஸ்பூன் இல்லை 1 or 2 டேபிள் ஸ்பூன்ஸ் எடுத்துக்கோங்க. கற்பூரம் இது வந்து வேணுன்ற அளவுக்கு, மேக்ஸிமம் ஒரு 2-3, அதுக்கு மேலே வேண்டாம். அப்புறம் வெத்தலை 2 போதும். இப்போது அந்த கோகனட் ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஸ்லோவில், ரொம்ப லோ ஃப்ளேமில் வந்து ஹீட் பண்ணணும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கற்பூரம் போடும்போது ஃபயர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ லோ ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு கோகனட் ஆயிலை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆகட்டும். இப்போ ஹீட் ஆகிடுச்சு. நான் இப்போ 2 கற்பூரம் மட்டும் போடுறேன். ஏன்னா அதிகமாக போட்டால் ஓவர் பவரிங்காக இருக்கும். இப்போ 2 மட்டும் நான் போடுறேன். இதுவே வந்து 2 வயசுக்கு உள்ளே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா கற்பூரம் தேவையில்லை. வெறும் கோகனட் ஆயில் மட்டும் ஹீட் பண்ணி அப்ளை பண்ணலாம். 2 வயசுக்கு மேலேனா கற்பூரம் ஆட் பண்ணலாம். இப்போ அது பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிட்டுருக்கு ஸ்லோ ஃப்ளேமில். மெல்ட் ஆகிடுச்சுன்னு ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஒரு பவுலில் வந்து மாற்றிட்டு அந்த சூடு நல்லா ஆறுற வரைக்கும் வச்சுருங்க. நல்லா வார்மாக கூட வேணாம், நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடட்டும். அதுக்கப்புறம் ஒரு விளக்கு, இது இந்த சென்டட் கேண்டில்ஸ் இல்லை கேண்டில்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் மெயின் இது தான், நல்லெண்ணெய் விளக்கில் ஹீட் பண்ணணும் அந்த வெத்தலையை. இப்போது அந்த கோகனட் ஆயில் வந்து நல்லா வார்ம் ஆகிடுச்சு, அதாவது தொடுற பதத்தில் இருக்குது. இப்போ வெத்தலை எடுத்துக்கோங்க. உள் பகுதியில் அந்த எண்ணெயை நல்லா தடவிக்கோங்க. ஃபுல்லாக நல்லா பரப்பி தடவிக்கோங்க. கொஞ்சம் பெரிய இலையாக இருந்தால் நல்லாயிருக்கும். சின்ன இலைனா 2 போடுற மாதிரி வரும் செஸ்ட்டில். ஸோ பெருசுனா 1 குழந்தைங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக தடவிட்டு எண்ணெய் தடவின பக்கத்தை வந்து ஃபயரில் காட்டுங்க. அந்த விளக்கில் இருக்கிற நெருப்பில் காட்டுங்க. உள்பகுதியில் அது நல்லா வந்து ஹீட் ஆகணும். அந்த வெத்தலையும் நல்லா என்ன சொல்கிறது, ஒரு கருகாமல் நல்ல ஒரு பதத்தில் இருக்கும். ரொம்ப கருகிட்டானா அதோட பவர் போயிடும். நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அந்த ஹீட்னஸ் உங்களுக்கு தெரியும் வச்சுருக்கும் போதே. நல்லா ஒரு 30 seconds to 1 minute நல்லா காட்டிட்டு, நல்லா வெதுன்னு இருக்கும்போது குழந்தைங்க செஸ்ட்டில் போட்டுருங்க. அந்த உள்பகுதியை செஸ்ட்டு மேலே இப்படி அப்ளை பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா அமர்ந்திக்கும். இது ஓவர் நைட் போட்டிங்கன்னா நல்லா கேட்கும். அட்லீஸ்ட் ஒரு 4 to 5 hours ஆகுது இது செஸ்ட்டில் இருக்கணும். மறுபடியும் ரீஹீட் பண்ணணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஹீட்டில் நம்ம அப்ளை பண்ணுறப்ப தான் அதோட பவர் இருக்குது. சின்ன குழந்தைங்க 2 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க கற்பூரம் ஆட் பண்ண வேண்டாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.